உங்களுக்கு சளி இருமலா? சளி இருமல் இப்போ சர்வசாதாரணங்க. உங்கள் வீட்டில் அஞ்சரை பெட்டி இருக்கா? நீங்கள் கவலையே படாதீங்க, சளி இருமல் சரியாக போயிருங்க. அதுக்கான எளிய வழிகள்லாம் நான் சொல்லித்தரேன். இதுக்கு எளிய முறையில் ஒரு அனுபவம் வைத்திய முறையெல்லாம் இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறைய டிப்ஸ் சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வணக்கம் நண்பா, வெல்கம் டு டென்ஷன்ஸ். நான் உங்கள் ஹீலர் சங்கர். சளி பிடிச்சிருச்சா, இருமலா? கவலைப்படாதீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சர்வசாதாரணமாக சளி பிடிக்குது, இருமல் வருது. இது சாதாரணமாக இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரங்களில் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருந்துச்சுன்னா தன்னை போல் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியானது அதை சரி பண்ணி விட்டுரும். ஆனால் திரும்ப திரும்ப இது வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில் சில எளிய மருத்துவ முறைகள் இருக்குது. அந்த பொருள்களை பயன்படுத்தி உங்களுடைய பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். காலையில் எழுந்திரிச்சோடனே சிலருக்கு தும்மல் வரும். அதுவும் சாதாரண தும்மலில் அடுக்கு தும்மலாக வரும். மூக்கடைப்பு இருக்கும், இருமல் வரும், சளி பிடிக்கும், இளைப்பாங்க. இளைக்கிறாங்கன்னா மூச்சு வாங்குறது. இந்த மாதிரி பல்வேறு காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த மாதிரி சோதனைகள்லாம் வந்துட்டுருக்கும். பருவகால மாற்றங்களாலே உங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். உணவு மாற்றங்களாலே உங்களுக்கு பிரச்சனை வரும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறதுனாலே இந்த மாதிரி வரும். உங்களுடைய பாரம்பரியத்தில் சளி பிடிக்கக்கூடிய சுபாவங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளோ தான் மருந்து எடுத்துக்கிட்டாலும் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் சளி இருக்கும். மருந்தே எடுக்கலைன்னா கூட அந்த குறிப்பிட்ட காலம் சளி இருக்கும். காரணம் அந்த சளியுடைய தன்மை தான். இப்போ இதை எப்படி நம்ம சரி பண்ணிக்கிறது? பொதுவாக சளி பிடிக்கிறதுக்கான காரணிகள் நிறைய இருக்குது. உணவில் இருக்கக்கூடிய காரணங்கள், முக்கியமாக புளிப்பு உணவுகள், இனிப்பு உணவுகள், இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நிறைய சளி பிடிக்கும். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவில் பால், தயிர், இனிப்பு இதெல்லாம் நீங்கள் சேர்த்திங்கன்னா உங்களுடைய சளி குறையவே குறையாது. ஏன் குறையாது? அது நிறைய சளியை உருவாக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. அது மட்டுமா, இன்றைக்கி குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் சாக்லேட் சாப்பிட்றாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய உணவு கலாச்சாரத்தில் ஐஸ்கிரீம் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. இந்த ஐஸ்கிரீம் ஆனதும் சாக்லேட் ஆனதும் நிறைய சளியை பிடிக்க வைக்கும். நுரையீரல் சளி நிறையா வர வர என்ன செய்யும்? மூக்கடைக்கும், அடுக்கு தும்மல் விழுகும், இளைப்பு வரும். இது மாதிரி பல்வேறு விதமான நோய்கள் வந்துட்டுருக்கு. அதுக்கு முக்கியமாக இந்த உணவுகளை நீங்கள் தவிர்க்கணும். பழங்கள்னு பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு பழம், திராட்சை பழம், இந்த பழங்கள்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லாவே சளி பிடிக்கும். இது சளி பிடிக்கிற மாதிரி முதல்ல தோணுனா கூட சிலருக்கு சரியாக போயிடும் நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கவங்களுக்கு இதனுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். மூக்கில் தண்ணி தனியாக ஒழுகும், அப்புறம் மூக்கு அடைக்கும், அப்புறம் தும்மல் வரும். இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா ஒரு வாரம் வரைக்கும் உடல்நல சரியில்லாமல் மருத்துவரை போய் நாட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் இந்த எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு பழம், திராட்சை பழம் போன்ற பழங்களை நீங்கள் தவிர்த்து மற்ற பழங்கள் நீங்கள் பயன்படுத்துங்க. ஆப்பிள் பழமும் வாழைப்பழமும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வயிறு மந்தமாயிடும். வயிறு மந்தமாயிட்டால் அஜீரணத்தினுடைய வெளிப்பாடாக சளி நிறைய கட்டும். இந்த சளி கட்டும்போது என்ன செய்யணும்னா வறட்டு இருமல், மூக்கடைப்பு போன்றவையெல்லாம் ஏற்படும். அதனால் இந்த பழங்களை நீங்கள் தவிர்த்திடலாம். பருவ காலங்களில் கிடைக்கக்கூடிய பழங்கள் நீங்கள் சாப்பிடுங்க. இருந்தாலும் அதிகமான தண்ணி பழங்கள் சாப்பிடும் போதும் நல்லது. சிட்ரிக் ஆசிட் பழங்கள் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானது. அது குளிர்காலங்களில் நிறைய நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அதை தொட்டு உங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி சளி இருமல் வந்துக்கிட்டு இருக்கும். வெண்பொங்கல் இரவு நேரங்களில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதுவும் நிறைய உங்களுக்கு மூக்கடைப்பு ஏற்படுத்தும், சளியையும் இருமலையும் உண்டு பண்ணும். அதனால் இரவு நேரங்களில் வெண்பொங்கல் சாப்பிடுவதை தவிர்த்துருங்க. அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்யலாம்னா தண்ணீர் காய்களை தவிர்க்கலாம். சுரைக்காய், சௌசௌ, பூசணிக்காய், பீர்க்கங்காய் போன்ற காய்களை சளி பிடிக்கக்கூடியவங்க ஒரு 2 வாரம் 3 வாரத்துக்கு நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இல்லை நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்துச்சுன்னா மிளகு அதிகமாக பயன்படுத்திங்க. மிளகு பயன்படுத்தும் போது உங்களுடைய சளி பிடிக்கக்கூடிய சுபாவங்கள் மாறும். மிளகு ஒரு அற்புதமான மருந்து. அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருளில் மிளகு ஒன்று. இந்த மிளகில் இம்யூனோ மாடுலேட்டிங் எஃபெக்ட்னு சொல்லி ஒரு எஃபெக்ட் இருக்குது. இது சளி, அலர்ஜினால் ஏற்படக்கூடிய தும்மல் போன்ற அலர்ஜி கோளாறுகளை சரி பண்ணக்கூடிய அற்புதமான மருந்து. நாட்பட்ட சளிக்கு இது ரொம்ப அருமையான மருந்து. நாட்பட்ட சளியாக இருந்துச்சுன்னா இந்த மிளகு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய சளியை வெளியேற்றி உங்களுடைய நோய்த்தன்மையிலேருந்து காப்பாற்றிடும். அதுபோக சளி, இருமல் இருக்கக்கூடிய சுபாவம் உள்ளவங்க தங்களுடைய உணவுகளை நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஒவ்வொரு முறையும் இந்த மிளகை நீங்கள் பயன்படுத்துகிற அளவுக்கு உங்களுடைய சளித்தொல்லையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். சின்ன குழந்தைகளுக்கு பொங்கல் போன்ற உணவுகள் கொடுக்கும்போது மிளகெல்லாம் இருக்கும். அதில் அந்த மிளகு என்ன செய்வாங்க, பிள்ளைகள்லாம் எடுத்து வச்சுருவாங்களா? நீங்கள் என்ன செய்யணும், சத்தம் போட்டு மிரட்டி அந்த மிளகை நீங்கள் சாப்பிட வைக்கணும். சாப்பிட வைக்க முடியலையா, கவலைப்படாதீங்க. மிளகை பொடி பண்ணி அந்த பொங்கலில் கலந்துட்டிங்கன்னா அதனால் அவங்களுக்கு குழந்தைகளுக்கே தெரியாமல் உள்ளே போயிடும். எந்த அளவுக்கு மிளகு சாப்பிட்றாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய உடம்புல
நோய் எதிர்ப்பு சக்தி வளரும். இந்த மாதிரி வளர்றதுனால அந்த குழந்தைகளுக்கு எளிதாக சளி பிடிக்கக்கூடிய குணம் மாறிடும். இது மட்டும் இல்லைங்க, உங்கள் அஞ்சரைப்பட்டியில் இருக்கக்கூடிய திப்பிலி ஒரு அருமையான மருந்து. இந்த திப்பிலியை ஒரு 4 திப்பிலியை இளஞ்சூட்டாக வறுத்துக்கிட்டு அதை பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் தேனில் இந்த திப்பிலி பொடியை ஒரு 3 சிட்டிகை அளவுக்கு எடுத்து கலந்து குழந்தைகளுக்கு ஊட்டி விடுங்க. கொஞ்சம் தண்ணியை குடிக்கிறதுக்கு கொடுத்துருங்க. இரவு நேரங்களில் அடிக்கடி இருமல் இருக்கா, இந்த குழந்தைகளுக்கு இந்த திப்பிலி பொடியை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இருமல் நீங்கி நல்ல முறையில் தூங்கிடுவாங்க. அவங்களுடைய சளி தன்னை போல் கரைஞ்சி வாய் வழியாகவும் மோஷன் வழியாகவும் அது வெளியேறிடும். மதிய உணவில் தூதுவளை ரசம், மிளகு ரசம் போன்றவை பயன்படுத்துங்க. இது உங்களுக்கு சளி பிடிக்காமல் நோய் எதிர்ப்பு சக்தி வளர்ந்து வரும். தயிர், பால் போன்ற பொருட்களை உணவில் நிறைய பேர் சேர்க்குறாங்க. இது தயிர் பார்த்திங்கன்னா செரிமானத்தை பாதிக்கும், சளியை அதிகமாக பிடிக்க வைக்கும், வயிற்றில் பித்தத்தை அதிகரிக்கும். அதனால் தயிர் நல்ல உணவுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு பதிலாக மோர் சளியை நீக்கி வெளியேற்றி விடும். மோர் பித்தத்தை குறைச்சி கபத்தை நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து. அதனால் உணவில் நீங்கள் தயிரை சேர்க்கறத விட மோர் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முசுக்கையில், கரிசலாங்கண்ணியில் இந்த 2 இலையிலையும் நீங்கள் காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை காலையில் காஃபி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த பொடியை பயன்படுத்தி கஷாயமாக்கி பனங்கல்கண்டு சேர்த்து இந்த பானத்தை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் நுரையீரல் சக்தி பெறும். அது மட்டும் இல்லைங்க, இவ்வளோலாம் நம்ம சொல்லி இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே எங்கள் உணவில் சேர்த்துட்டோங்க, நாங்கள் மிளகுலாம் சேர்த்து தாங்க இருக்கோம், திப்பிலாம் சேர்த்துட்டு தாங்க இருக்கோம், ஆனாலும் கூட எங்களுக்கு தொடர்ந்து சளி இருந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் நிறைய மருத்துவர்கிட்ட போகிறோம், அவங்க சொல்லக்கூடிய மருந்து மாத்திரைலாம் வாங்கி சாப்பிட்றோம், அவங்க சொல்லக்கூடிய டெஸ்ட்டெல்லாம் பண்ணுறோம், அலர்ஜி இருக்கான்னு பார்க்குறோம். எல்லாத்தையும் பார்த்தாலும் கூட நமக்கு மீண்டும் மீண்டும் இந்த சளியானதும் இந்த தும்மலானது தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு ஏதாவது வழி இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. கவலைப்படாதீங்க, இதுக்கு அருமையான எளிமையான ஒரு வழிமுறைகள் இருக்குது. இது ஒரு அனுபவ முறை. இது என்ன செய்யலாம்னா, நீங்கள் ரேஷன் கடையில் கிடைக்கிற அரிசி வச்சுருப்பீங்கள, இந்த அரிசியை நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கங்க. அப்படி அரிசி கிடைக்கலையா, வெளியில் கடைகளில் மட்டை அரிசி கிடைக்கும், இந்த அரிசியை பயன்படுத்தலாம். அதுவும் கிடைக்கலையா, தவிடு ஒரு காக்கெலாம் வாங்கிக்கோங்க. இல்லை உங்களுக்கு கிடைக்கிற இடத்துல கொஞ்சம் வேணுங்கிற அளவுக்கு வாங்கி வச்சுக்கங்க. உமியை பயன்படுத்தக்கூடாது. தவிடு, மட்டை அரிசி அல்லது ரேஷன் அரிசி இதை ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து வடச்சட்டியில் போட்டு நல்லா சூடாக வறுத்துக்குங்க. அந்த வறுத்ததை ஒரு துணிப்பையில் போட்டு ஒரு கைத்தை எடுத்து கட்டிக்குங்க. இது என்ன செய்யுங்க, உங்களுடைய முதுகில் எட்டுற முதுகில், அதாவது உங்கள் கை எந்த அளவுக்கு எட்டுதோ அந்த அளவுக்கு எட்டுற இடத்துல நல்லா பொறுக்கிற அளவுக்கு அதை ஒத்தடம் பண்ணுங்க. இது மாதிரி ஒத்தடம் கொடுக்கும்போது நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய சளி இலகிடும். இது நீங்களாகவும் கொடுக்கலாம், இல்லை யாராவது ஒருத்தவங்கள உதவி செய்ய சொல்லி அவங்க மூலியமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒத்தடம் கொடுக்கும்போது உங்களுடைய சளி இலகும். இது ஒரு நாளைக்கு கொடுத்தா பத்தாது, தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு பருவ காலங்களையும் பருவகால மாற்றம் ஏற்படும் போதும் இந்த ஒரு முறையை நீங்கள் பயன்படுத்துங்க. பொதுவாக உங்களுக்கு சளி பிடிக்குதோ பிடிக்கலையோ ஆண்டுக்கு 3 முறை இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய நோய்த்தன்மை உங்களுக்கு வரவே வராது. நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு தன்னால் வளர்ந்துடும். அதனால் இந்த மாதிரி ஒரு முறையை நீங்கள் பயன்படுத்தலாம். இது எப்போ பண்ணணும்னா, ராத்திரி உணவுக்கு ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி அல்லது உணவு சாப்பிட்டு ஒரு 1 மணி நேரத்துக்கு பின்னாடி படுக்க போகிறதுக்கு முன்னாடி இதை பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நிலை கதவு, ஜன்னல் கதவு போன்றெல்லாம் பூட்டிடணும். ஃபேன் போட்டிருந்தீங்கன்னா ஃபேன் ஆஃப் பண்ணிடுங்க, ஃபேன் சுற்றக்கூடாது. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு அந்த மேலாடையை கழட்டிடுறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு அது ஒரு இன்கன்வீனியண்ட்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப லேசான பருத்தி உடைய அணிஞ்சிக்கிட்டு இந்த முறையை நீங்கள் பின்பற்றலாம். நுரையீரலில் 3 பகுதி இருக்குது, மேல் பகுதி, நடுப்பகுதி, கீழ்ப்பகுதின்னு சொல்லி. இந்த 3 பகுதியில் இருக்கக்கூடிய சளியும் இலக்கி குடிக்கக்கூடிய தன்மை இந்த ஒத்தடத்தில் இருக்குது. சில நாள் மட்டும் இந்த ஒத்தடம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்ல முறையில் உங்களுக்கு நெஞ்சில் இருக்கக்கூடிய சளியெல்லாம் வெளியே வந்துடும். பொதுவாக காய்ச்சல் இருக்கும்போது இந்த ஒத்தடம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா உடம்பு ரொம்ப உஷ்ணத்தினுடைய உச்சக்கட்டத்தில் இருக்கும். மீண்டும் நீங்கள் வெப்பத்தை வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை போனீங்கன்னா இந்த உடலை என்ன செய்யும், ரொம்ப புண்ணாக நோகும். அதனால் நீங்கள் என்ன செய்றீங்க, காய்ச்சல் இருக்கும்போது இந்த ஒத்தடத்தை நீங்கள் கொடுக்காதீங்க. பொதுவாக 5 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு அரிசி ஒத்தடம் ரொம்ப ரொம்ப நல்லது. 5 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைகளுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு பருத்தி துணி எடுத்துங்க, அதை 2 அல்லது 3 மடிச்சுங்க. சுடுதண்ணி பாத்திரத்துலையோ அல்லது அயன் பாக்ஸினுடைய உதவியாலேயோ அந்த துணியை சுட வச்சு கையில் தொட்டு பாருங்கள், பொறுக்கிற அளவுக்கு இந்த சூடு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு குழந்தைகளை குப்புறப்படுக்க வச்சு நீங்கள் இந்த ஒத்தடத்தை கொடுங்க. உங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு ஒத்தடம் கொடுங்க. முதல்ல குழந்தைங்க உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணாது, வேணாம்னு சொல்லிட்டு ஓடுவாங்க. ஆனால் கூப்பிட்டு கட்டாயப்படுத்தி நீங்கள் வைக்கும்போது 1 தடவை 2 தடவை வைக்க வரைக்கும் தான் சிரமமாக இருக்கும். அந்த குழந்தைகளே உங்கள்கிட்ட இந்த முதுகை காமிச்சு எனக்கு ஒத்தடம் வைங்க, இந்த ஒத்தடம் வைக்கும்போது எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு அந்த குழந்தைய சொல்லுவாங்க. 1 நாள் இல்லை, 2 நாள் இல்லை, 3 நாள் தொடர்ந்து அந்த ஒத்தடத்தை கொடுத்துருங்க. அந்த ஒத்தடம் கொடுக்கும்போது மிக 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 அருமையாக இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு அந்த ஒத்தடம் கொடுக்கையிலேயே மூக்கில் அடைச்சிருக்கக்கூடிய சளி
விலகி நல்ல சுவாசம் ரொம்ப தெளிவாக வந்துட்டு இருக்கும். சரிங்களா? அப்போ என்ன செய்யணும்னா, மேல் முதுகில் தொடங்கி உச்சந்தலை, 2 காதுகள், முகம், மார்பு பகுதி, இரு உள்ளங்கை, இரு உள்ளங்கள், இந்த வரிசையில் நீங்கள் ஒத்தடம் கொடுத்தீங்கன்னா எல்லா விதமான பிரச்சனையும் தீரும். சில குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படும், வயிற்று வலி, அஜீரண கோளாறுலாம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இதே ஒத்தடத்தை இடுப்பு பகுதியில் கொடுத்தீங்கனாலும் இந்த பிரச்சனையிலேருந்து குழந்தை வெளியே வந்துடும். ஆக இந்த ஒரு அருமையான எளிமையான அனுபவ மருத்துவத்தை நீங்கள் கையாண்டிங்கன்னா இந்த சளி பிடிக்கக்கூடிய, இருமல் வரக்கூடிய சாதாரண பிரச்சனையிலேருந்து வைரஸ் கிருமினால் வரக்கூடிய சளிகளை கூட இந்த முறையில் நீங்கள் போக்கி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக நீங்கள் வச்சுக்கலாம். இந்த எளிய வீட்டு மருத்துவ குறிப்புகள் கொண்டு நீங்களும் உங்கள் குழந்தைகளும் நலம் பெற வேண்டுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கேள்விகளும் சந்தேகங்களும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஹீலர் சங்கர். நன்றி, வணக்கம்.